Hello viewers, welcome to Super Brian. 9th Sampakla. Find the number in standard form for the following expansion. Kuturkanga, ipenga expanded form la kuturkanga. Either vandu, nama vandu standard form ka convert panapora. So ipa paarenga, first inga 8 kuturkanga, 8 putkunga into 10 power 4 na enarthom. 10 போட்டுட்டு 4 0 பண்ண 4 னா 4 0 போட்டுக்கோங்க 4 0 ஆட் பண்ணிக்கணும் அதுக்கு அப்புறம் என்ன பண்ணனும் இங்க ப்ளஸ் இருக்கா ப்ளஸ் போட்டுக்கோங்க நீங்க வேணா உங்களுக்கு कंफ्यूजா இருந்தா இதுக்கு பிராக்கெட் போட்டுக்கோங்க ப்ளஸ் ப்ளஸ் தவிர்த்து மத்தது எல்லastype நீங்க பிராக்கெட் போடுங்க இங்க ப்ளஸ் இருக்கா அப்ப இத வந்து பிராக்கெட் போடுங்க நடுவுல இருக்கிற ப்ளஸ் க்கு நடுவுல இருக்க எல்லastype நீங்க பிராக்கெட் போட்டுக்கோங்க அப்ப வந்து कंफ्यूज ஆகாம இருக்கும் சோ இப்ப நெக்ஸ்ட் பாருங்க இப்ப இங்க 7 இருக்கு இன்டு 10 பவர் 3 னா 10 போட்டுட்டு 1 போட்டுட்டு 3 0 வா போட்டுக்கோங்க Okay, in a moon power one 3 in the 3 0 sat panikonga. Next thing a plus potate 6 circa 6 potate 10 power 2 na 1 potate 2 zeros put gonga. Aprom plus upper 5 potate 10 power 1 na 10 matana varo. So it abbreviate konga plus 2 into 1 and a kadekonamaka 2 than kadekong it abbreviate konga multiply panidanga 2 put gonga. Next thing a pathinga 4 into 10 power minus 2 nirukku. So, this 4 puttu, this eppdi ezhudalana, the 10 power minus 2 irukliya, adha divided la kondu varumbodhu 10 power 2 a maaridum. Okay, the power minus a irukliya, adha vandu reciprocal ezhudite, idu base idu. Idu vandu power, and the base vandu reciprocal ezhudite, adhukku power vandu nam enna pannidala. Plus nu potukalam. Appo indha 10 na vandu 1 by 10 nu pottu whole square nu pollam. And 1 by 10 the whole square da 10 square a maarichu. Mela 1 irukiradha artham into 1 irukiradha artham. So adha indha mari ezhudi irukom. Indha power minus 2 inga vandu divide la pottu power plus 2 nu pottukonga easy a. Adukku appra inga enna irukku 7 irukku. அவ்வளவுதான் இங்க 7 into 10 power minus 4 இருக்கு இப்போ இத வந்து டிவைட்ல கொண்டு வந்துங்க 10 power 4 ஆ போட்டுக்கோங்க அவ்வளவுதான் இங்க மைனஸ்ல இருந்தா அதை டிவைட்ல போடுறங்க ஈஸியா ஓகே இப்போ என்ன பண்ணலாம் அப்படிን பாத்தீங்கன்னா இந்த 10 power 2 அப்படினா என்ன அர்த்தம் 100 னு அர்த்தம் ஓகேவா இது வந்து 10 power 4 னா என்ன அர்த்தம் 10000 அர்த்தம் அதாவது 4 zeros போட்டுக்கோன்னு அர்த்தம் ஓகே ஃபர்ஸ்ட் இத அப்படியே வெச்சுக்கோங்க இந்த இத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதிடலாம் 1000 plus 6 into 100 plus 5 into 10 plus 2 into 4 by in the 10 power 2 amata ipana expand pandra 10 power 2 na 100 2 na 2 zeros varo plus 7 by 10 power 4 na 1 put 4 zeros and nama put po either end the end I expand panirka matadala same up here okay ipa yena panlana the one the once okay that is into 1 and artho inga avanga question la kuduthirundangala into 1 adha so appo nammal correct ah idella vandu divided by la irukiradhana idella decimal part inda seri idella integral part idu varaikum so ones irukanu paathukonga ones irukku tens irukku 100 irukku 1000 irukku 10000 irukku so edhume vittu pogala in case edhavadhu kudukalana nam enna ponnu andha edathula zero ponnu so line ah irukku appo first nam integral part ezhudalam adhavadhu the whole number ezhudum illaya adha ezhudalam so appo enna edhala first 8 irukka inda 8 ah neenga potukonga அதுக்கப்புறம் இங்க 7 இருக்கு அந்த 7 ஐ போட்டுக்கோங்க நெக்ஸ்ட் இங்க என்ன இருக்கு 6 இருக்கா 6 போட்டுக்கோங்க இங்க 5 இருக்கு 5 போட்டுக்கோங்க இங்க 2 இருக்கு 2 போட்டுக்கோங்க அவ்வளவுதான் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு இப்ப டாட் வெச்சுக்கோங்க டெசிமல் பாயிண்ட் வெச்சாச்சு இப்ப என்ன பண்ண போறோனா டெசிமல் பாயிண்ட்ல நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன வரணும் 10 பவர்ல இருந்து ஆரம்பிக்கணும் 10 டிவைடட் பை 10 ல இருந்து வரணும் இல்லையா இப்ப வந்து இங்க நமக்கு ஸ்டார்ட் பண்றது 100 ல இருந்து இருக்கு டிவைடட் பை 10 ன காணோம் அப்ப இல்ல அப்படிங்கற பட்சத்துல நம்ம என்ன போட்டுக்கணும்னா 0 போட்டுக்கணும் அதுக்கு அப்புறம் 10 க்கு அப்புறம் என்ன வரும் ஹண்ட்ரட்ஸ் ஓகே ஃபர்ஸ்ட் டெசிமல் பாயிண்ட்ல டென்ஸ் வரணும் டிவைடட் பை 10 வரணும் அப்புறம் டிவைடட் பை 100 வரணும் அப்புறம் டிவைடட் பை 1000 வரணும் அப்புறம் டிவைடட் பை 10000 வரணும் அப்புறம் எட்சட்ரா போயிட்டே இருக்கும் இப்போ நமக்கு 10 வர இல்லாததனால நான் 0 போட்டுருக்கேன் அதுக்கு அப்புறமா வந்து இந்த இடத்துல பிளஸ் சோ இப்போ நெக்ஸ்ட் வந்து இங்க என்ன இருக்கு 100 நமக்கு இருக்கு சோ 100 இருக்குிறதுனால நம்ம இங்க என்ன நம்பர் இருக்கு மேல 4 இருக்கு 4 போட்டுக்கலாம் அதுக்கு அடுத்த நம்பர் என்ன 1000 வரணும் 1000 இங்க இல்ல பாருங்க இங்க 10000 இருக்கு நடுவுல வந்து 1000 மிஸ் ஆகுது அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம் 0 பண்ணோம் அதுக்கு அடுத்து 10000 அதுக்கு நம்பர் என்ன கொடுத்திருக்காங்க 7 கொடுத்திருக்காங்க இத போட்டுக்கோங்க அவ்வளவுதான் இந்த சம் நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம் இப்போ இந்த நெக்ஸ்ட் சம்ல பாருங்க இத வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் 10 into 5 into 10 power 3 na enna artham 1000 artham 10 1 potu 3 0 poduvom adukaprom 5 into 10 power 1 na 10 da adukaprom 5 into 10 power minus 1 na and 10 vandu nama keela kondu vandruvom okay plus adukaprom 5 into 10 power 3 na enna pannuvom and 10 power 3 e eludhi eppdi eludalam 1000 appdi illa adha vandu divide la eludrom ena power vandu minus la irukku power minus la irundha divide la eludanum adha niyapichukonga so ipo idha nama eppdi eludalam idukkala bracket potukonga plus ku naduvula irukkradha ellathiyum nama bracket potukonga appo
நமக்கு தனியாக தெரியும். ஸோ மல்டிப்ளைல இருக்கிறதெல்லாம் என்னது இன்டெக்ரல் பார்ட், அதாவது டெசிமலுக்கு லெஃப்ட் சைடு இருக்குது, இதெல்லாம் வந்து என்னது டெசிமலுக்கு ரைட் சைடு இருக்குது. டெசிமல் பாயிண்ட் இருக்கு இல்லையா, பாயிண்ட் இந்த புள்ளிக்கு இதெல்லாமே லெஃப்ட் சைடு, இதெல்லாம் ரைட் சைடு. ஸோ இப்போ இங்கே பாருங்க, ஒன்ஸ் வந்து இங்கே இருக்கான்னு பாருங்க, ஒன்ஸே இங்கே மிஸ் ஆயிருக்கு, ஒன்ஸே இங்கே காணும் இல்லையா. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், ஜீரோ பண்ணும் இது டெசிமல் பாயிண்ட்டு. ஓகே, டெசிமல் பாயிண்ட்க்கு இந்த சைடு நம்பர் ஒன்ஸ் வரும், இங்கே ஒன்ஸே இல்லை, டென்ஸ்லேருந்து தான் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இல்லைன்றதுனால நான் இங்கே ஜீரோ போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் டென்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபைவ் இன்ட்டு டென் இருக்குது, டென்ஸில் என்ன இருக்குது, ஃபைவ் இருக்குது. ஸோ ஃபைவ் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஹண்ட்ரட் இருக்கணும், ஹண்ட்ரடும் இங்கே காணும். ஸோ ஹண்ட்ரட் இல்லாததுனால நான் இங்கே ஜீரோ போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து இங்கே என்ன இருக்குது, தௌசண்ட் இருக்குது, தௌசண்ட் வந்து எத்தனை தௌசண்ட் இருக்குது, ஃபைவ் தௌசண்ட் இருக்குது. ஸோ நம்ம இங்கே போட்டுக்கிட்டாச்சு. இப்போ பாயிண்ட்டுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு நம்ம எழுதலாம். ஃபஸ்ட்டு வந்து டிவைட் பை டென் இருக்கணும், கரெக்டாக இருக்குது. ஸோ அதுக்கு மேலே என்ன இருக்குது, நம்பர் ஃபைவ் இருக்குது, அதை போட்டுக்கலாம். அதுக்கடுத்து டிவைட் பை ஹண்ட்ரட் இருக்கணும், ஹண்ட்ரட் இங்கே இல்லை, இல்லாததுனால இந்த இடத்துல நான் ஜீரோ போட்டுக்கிறேன். அதுக்கடுத்தது தௌசண்ட் இருக்குது, அதுக்கு மேலே என்ன நம்பர் இருக்குது, ஃபைவ் இருக்குது, அதை போட்டுக்கலாம். அவ்வளோதான் இந்த சம். நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், த ரேடியஸ் ஆஃப் ஏ ஹைட்ரஜன் ஆட்டம் இஸ், ஹைட்ரஜன் ஆட்டமுடைய ரேடியஸ் கொடுத்துருக்காங்க, மீட்டரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரு நம்பர் தள்ளி டாட் இருக்குது, அதே மாதிரி டென் பவரில் இருக்குது. இப்படி கொடுத்தா நம்ம என்ன சொல்லுவோம், சயின்டிஃபிக் நோட்டேஷன் சொல்லலாம். இதை வந்து நம்ம எதுக்கு வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணும்போது நம்பர் லைன் ஞாபகத்துக்கோங்க, இது வந்து ஜீரோனா இந்த நம்பர் லைனில் இந்த பாயிண்ட் ஜீரோவாக இருந்தால் இதெல்லாம் வந்து என்னது லெஃப்ட் சைடு, இதெல்லாம் வந்து ரைட் சைடு. ஓகேவா, இது வந்து லெஃப்ட் சைடு, இது வந்து ரைட் சைடு இல்லையா ஜீரோக்கு. அப்போ இந்த சைடு நம்ம என்ன பண்ணுவோம், மைனஸ் போடுவோம், மைனஸ் நம்பர்ஸ்லாம் இந்த சைடு வரும், இந்த சைட்லாம் ப்ளஸ் நம்பர்ஸ்லாம் வரும். ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணும்போது மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா, ஸ்டாண்டர்ட்னா நார்மல், நார்மலாக எப்படி இருக்கும் நம்மளுக்கு நம்பர் லைனில் இந்த மாதிரி இருக்கும், அதை யூஸ் பண்ணுங்கள். இன்கேஸ் நம்ம இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணோம், அதாவது சயின்டிஃபிக் நோட்டேஷனுக்கு சேஞ்ச் பண்ணோம், இதை அப்படியே ஆப்போசிட்ல யூஸ் பண்ணுவோம். லெஃப்ட்னா ப்ளஸ், ரைட்டுனா மைனஸ் யூஸ் பண்ணோம், அதை ஞாபகத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்டாண்டர்ட் நார்மல் அப்படின்றதுனால இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், மைனஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ மைனஸ்னா லெஃப்ட் சைடு. ஓகே, அந்த பாயிண்ட் வந்து லெஃப்ட் சைடு மூவ் ஆகும். எத்தனை நம்பர் எத்தனை தடவை மூவ் ஆகும் பார்த்தீங்கன்னா, லெவன் டைம்ஸ் மூவ் ஆகும் லெஃப்ட் சைடு. மைனஸ்னா லெஃப்ட் சைடு லெவன் டைம்ஸ் மூவ் ஆகும். இப்போ நம்மளுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. இந்த டூ பாயிண்ட் ஃபைவ்ல பாயிண்ட் எங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்கலாம். இந்த பாயிண்ட் வந்து லெஃப்ட் சைடு மூவ் ஆகும், மைனஸ்னால லெஃப்ட் சைடு மூவ் ஆகும். எத்தனை டைம்ஸ் மூவ் ஆகும், லெவன் டைம்ஸ் மூவ் ஆகும். அப்போ நம்ம இங்கே வந்து போட்டு வரலாமா, ஒன்னா இங்கேருந்து ஒன்று, அப்புறம் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் லெவன், லெவன் டைம்ஸ் நமக்கு மூவ் ஆகிட்டு இந்த இடத்துல நமக்கு டாட் வரும். ஓகே, இந்த இடத்துலலாம் நம்ம என்ன போட்டுக்கணும்னா, ஜீரோஸை போட்டுக்கணும். அதுக்கப்புறமா இந்த டாட்டுக்கு முன்னாடியும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஜீரோ போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இந்த நம்பரை எடுத்து எழுதிக்கலாமா இப்போ? அப்போ எப்படி எழுதலாம், ஜீரோ பாயிண்ட் போட்டுட்டு எத்தனை ஜீரோஸ் இருக்குது கவுண்ட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் இருக்குது. அப்போ டென் ஜீரோஸை நீங்கள் போட்டுக்கோங்க. த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ஜீரோஸ் போட்டுட்டு டூ ஃபைவ் எழுதிக்கோங்க. இந்த பாயிண்ட் தான் அங்கே மூவ் ஆகிடுச்சு, அதனால் பாயிண்ட்டு நம்ம திருப்பி வைக்கக்கூடாது இந்த இடத்துல. ஓகே, இதை ஈஸியாக எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவரில் வந்து மைனஸில் இருந்து நம்பர் வந்து லெவன் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இதில் ஒரு நம்பர் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே ஒரு நம்பர் தள்ளி ஆல்ரெடி டாட் இருக்கும், ஒரு நம்பர் மைனஸ் பண்ணிட்டு டென்னு, அப்போ டென் ஜீரோஸ் ஆட் பண்ணணும். ஜீரோ பாயிண்ட்டுன்னு வச்சுட்டு டென் ஜீரோஸ் போடணும். அது ஈஸியாக நம்ம போட்டு முடிச்சிடலாம், இந்த மாதிரி போட வேண்டிய அவசியம் இல்லை. டென் ஜீரோஸ் போட்டு அப்புறம் டூ ஃபைவ் அப்படின்னு போட்டுடலாம். அதாவது ஜீரோ பாயிண்ட்டுக்கு அப்புறமா டென் ஜீரோஸ் இருக்கணும். ஓகே, இதுதான் இதோடைய ஆன்சர், நம்ம மீட்டரில் போடணும். ஓகே, தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இங்கே ரெட் கலரில் கொடுத்துருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மேலே ஆல் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும்.